உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்றதுக்காக நான் ரொம்ப நேரமா காத்துக்கிட்டு இருக்கேன் சாமி. மாற்றங்கள் அப்படிங்கிறது எப்போது வேணுமானாலும் தோன்றும். உன் வாழ்க்கையில நீ நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு அதிசயம் நடக்க இருக்கு சாமி. ஆனந்தத்திலும் நிறைஞ்சு நிம்மதியில திளைக்க போற சாமி. உன்னோட வெற்றி அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்டுருச்சு. எந்த சூழ்நிலையிலும் கவலைப்படாத சாமி, பயப்படாத. அப்படிப்பட்ட நிலையில கூட என்ன மனசார நினைச்சா மறுகணமே நான் அங்க இருப்பேன் சாமி. அதை தாங்குற வலிமையும் பிரச்சனைகளை எதிர்கொள்ள தைரியமும் நான் கொடுப்பேன் சாமி. உன்னோட வாழ்க்கையில நடக்கிற எந்த ஒரு செயலும் என்னோட அனுமதி இல்லாம நடக்காது. உன்னை குறைச்சி எடை போடுறவங்க இன்னைக்கு உன்னோட உதவியை நாடி வருவாங்க சாமி. மிக விரைவில் உனக்கு ஒரு நல்ல செய்தி காத்துக்கிட்டு இருக்கு. அந்த செய்தி வந்த பின்ன உன்னோட கனவுகள் எல்லாமே நிறைவேறும் சாமி. சோகம் அப்படிங்கிறது கண்ணீர்ல மட்டும் மறைஞ்சிருக்காது ஏன் சாமி? வாய்விட்டே சிரிக்கும் பல பேரோட பொய்யான சிரிப்பிலும் மறைஞ்சிருக்கு சரிதான சாமி? உன்னோட வாழ்க்கையில வெளியே எல்லார் முன்னாடியும் சந்தோஷமா இருக்க மாதிரி சிரிச்சு பேசிக்கிட்டு மனசுக்குள்ள எவ்வளவு வழிகளையும் வேதனைகளையும் தாங்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கிறது எனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறியா சாமி? எனக்கு எல்லாமே தெரியும். சீக்கிரமே உன்னோட மனசுக்குள்ள இருக்க வேதனை வழியை அழிச்சு சந்தோஷமா நிம்மதியா சிரிச்ச முகத்தோட சந்தோஷமா வாழ வைப்பேன் சாமி. உன்னோட மன வலிக்கு மருந்தா மகிழ்ச்சியை கொடுக்க போறேன் சாமி. கவலைப்படாம இரு. விடை தெரியாத எல்லா கேள்விக்கும் காலம் பதில் சொல்லும். அது வரைக்கும் பொறுமையோடு இரு சாமி. அடுத்தவங்களுக்கும் மனசு இருக்கு, அவங்களுக்கும் வலிக்கும்னு புரிஞ்சுக்கோ சாமி. நீ பேசுறது நினைக்கிறது மட்டுமே சரின்னு விவாதம் செய்யாத. நீ நினைக்கிறது நல்லதாகவே இருந்துச்சுன்னா நடக்கிறதும் நல்லதாகவே இருக்கும் சாமி. கவலைப்படாத சாமி, துன்பம் எல்லாமே துள் துளா போயிடும், நல்லதே நடக்கும். உனக்கு கெடுதல் செஞ்சவங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கவங்களை நான் பார்த்துக்கிறேன் சாமி. உன்னோட வழியில் நீ எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் முன்னேறி போய்கிட்டே இருக்கணும். நான் இருக்கேன் சாமி உனக்கு. பின்ன எதுக்கு உனக்கு பயம்? அளவு கடந்த கஷ்டத்தை அனுபவிக்கிறேன்னு வருத்தப்படுறிய சாமி? வருத்தப்படாத சாமி, உனக்காக எல்லையில்லா சந்தோஷம் காத்துக்கிட்டு இருக்கு. கவலைப்படாத, நான் இருக்கேன் சாமி உனக்கு துணையா. நீ என்கிட்ட சொல்லாமல் இருந்தாலும் எல்லாத்தையும் என்னால் புரிஞ்சுக்க முடியும். உன் மனசுக்குள்ளேயே சோகத்தை நீ அடக்கி வச்சுக்கிட்டு உன்னோட நிலைமையை யாரிடமும் சொல்ல முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்க ஏன் சாமி? நான் எடுக்கும் முடிவுகள் தவறாக போயிடுச்சு சத்குருப்பான்னு கண்ணீர் விட்டு அழுகிற ஏன் சாமி? இது ஒரு அனுபவம் தான் சாமி. அதுக்கு பின்ன இந்த மாதிரி தவறு செய்யாமல் இருக்கணும். கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன், எல்லாமே சரியாயிடும். உனக்கு துணையானோட சத்குருப்பா நான் இருக்கேன் சாமி. எதுக்கும் கவலைப்படாமல் கண் கலங்காமல் இரு. எல்லாமே சரியாயிரும், எல்லாமே மாறும்.